Shall we close our eyes and ask God to speak to us? Gracious Heavenly Father, we thank you for Good Samaritan Fellowship. We thank you for Hallelujah Tower. We thank you, Lord, for the leadership of Apostle Pastor Joseph Balachandran. பரலோக தேவனே, இந்த நல்ல சமரன் ஐக்கியத்திற்காகவும் அலலிய டவருக்காகவும் இந்த ஐக்கியத்தினுடைய தலைவராகிய பாஸ்டர் ஜோசப் பாலச்சந்திரன் ஐயா அவர்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். We thank you for adding one more year graciously to his life, and we thank you for the generations of young people and generations of servants of God this wonderful man of God has birthed and has led so wonderfully well with humility, with integrity, with the word of God. ஆண்டவரே, இந்த தேவ மனுஷனுக்கு ஆண்டவரே ஒரு வருஷத்தை நீங்க கூட்டி கொடுத்திருக்கீங்க. அதற்காகவும் கால உள்ளத்தின் ஆழத்துல நாங்கள் நன்றி சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த மனுஷன் மூலமாக ஆண்டவரே கர்த்தர் நீர் ஆண்டவரை உருவாக்கின தலைமுறைகளுக்காக, தலைவர்களுக்காக ஆண்டவரை தூய்மையோடு கூட, ஆண்டவரை தாழ்மையோடு கூட ஆண்டவரை கர்த்தர் ராஜா ஆண்டவரை இந்த மகன் மூலமாக செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். Thank you for his consistent call for personal purity through his life example and the wonderful teaching from the word of God he gives to our churches. ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக வைத்து மற்றும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து அவர் போதித்த ஜனங்களுக்கு கொடுத்த நல் வார்த்தைகளுக்காக ஆண்டவரே சத்தியங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். We thank you for the wonderful meaningful heart stirring time of worship Pastor Zach led us in. Pastor Zach avargal nadathina andavare ullathai anal moottugira utsaagam moottugira andavare inda aaradhana velikkaga naangal nandri solugirom. We thank you Lord for the exciting mind tickling quiz that Pastor Gladdy led us in. Andavare engalude sindhanaiya andavare koormai paduthugira andavare utsaagam moottugira andavare inda quiz nadathina Pastor Gladdy kaga naangal nandri solugirom. Thank you Lord for Pastor General who Lord is translating my voice into Tamil and we thank you that we are a big team Lord I am a little lad in God's big kingdom and what a joy it is for me to preach to the young people of Madurai in and through the Zoom meeting ஆண்டவரே தமிழ்ல மொழிபெயர்க்கிற ஜெனில்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரையும் அருமையான இந்த மதுரையில் இருக்கிறதான இந்த வாலிபர்களுக்கு உங்களுடைய வார்த்தையை நான் கொண்டு செல்வது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இந்த சிறியவனையும் எளியவனையும் நீங்க பயன்படுத்துறீங்க, அதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். As we go into your word to understand the secrets of being more than conquerors, the secrets of Apostle Paul, Apostle Paul's victory over sin, being a conqueror over sin, I pray that you'll teach us from your word andavare muttumudiye jayam perugiradana and paulnudiye ragasiyatha andavare and satyatha naanga ippozhudhu dhyanikka pogirom and vaarthaiye andavare naanga petrukolla naanga aayathama irukrom kartha neer velipaduviraga fill my mouth with worthy stuff and nudge me when I've said enough andavare nee muluvudumaga maraithu neer andavare pesuviraga raja in jesus christ name I pray yesu christin vallamulla naamathinala amen Amen. After Epstein and I's IPL game, I guess we have finally found a way to beat RCB in this year's IPL. நேத்து ஐபிஎல் மேட்ச பார்த்தவங்களுக்கு தெரியும், கடைசியா ஒரு வழியா ஆர்சிபியை எப்படி நம்ம தோக்கடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நம்ம உண்மையிலேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். What is the winning strategy you must unleash against RCB to beat RCB this year? இந்த ஆர்சிபிங்கிறதான இந்த அணியை தோற்கடிக்கிறதுக்கு எந்த மாதிரி யுக்தியை நம்ம பயன்படுத்தினா அவங்களை தோற்கடிக்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். Unleash a left arm slow bowling all rounder against them. Unleash a left arm slow bowling batting all rounder against them or a bowling all rounder against them and they will lose. பாருங்க, அவங்க ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரே இல்ல பவுலிங் ஆல்ரவுண்டரே லெப்ட் ஆர்ம் பேட்டிங் ஆல்ரவுண்டரை நம்ம வந்து அவங்களை ரிலீஸ் பண்ணும்போது அவங்க தோக்குறாங்க. அதுதான் நம்ம நேத்து கண்டுபிடிச்ச காரியம். They lost to CSK a few days ago when Ravi Jadeja a left arm all rounder you know hit them. In fact he hit 37 runs of the final over an IPL record and RCB was அவங்க வந்து லெப்ட் ஹேண்ட் ஆல்ரவுண்டர் அவங்க
அவங்க அப்படியே ஆர்சிபியை ஒரு மூட்டை கட்டி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அந்த மேட்ச் மூலமா. And last night from Punjab Kings, a little known player, Harpreet Brar, another left hand slow bowler, left hand bat. He actually played superbly, and again RCB lost. Harpreet Brar engiradana or arimugamillada or player neethu Punjab Kings avanga vandu arimugapaduthanaanga avangala munne irthuna odaneye parunga RCB chuppunura odanju poittaanga avanga thothe poittaanga. The IPL opponents of RCB seems to be developing a strategy to beat RCB finally. கடைசியா அந்த RCB என்கிறதான அந்த அணியை தோற்கடிக்கிறதுக்கான ஒரு யுக்தியை எல்லா அணியும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். The question I'm asking you young people is, do you have a strategy from God's word to overcome recurring besetting sin in your life? நான் உங்களுக்குல கேட்கிறேன் தேவ பிள்ளைகளே வாலிபர்களே, உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறதான இந்த நச்சாகி இந்த பாவத்தை ஜெயிக்கிறதற்கு நீங்கள் தேவனிடத்திலிருந்து தேவனுடைய வார்த்தையின்படி யுக்தியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? The theme verse for this youth meeting comes from Romans chapter 8 and verse 37. இந்த மீட்டிங்கான முக்கியமான தேவனுடைய வசனம் ரோமர் 8வது அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். And as I read it from the New American Standard Bible, I see this phrase, I read this way, but in all these things, we are overwhelmingly conquerors. We overwhelmingly conquer through him who loved us. ரோமர் 8:37 இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கொள்கிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். So it is possible to overcome sin. It is possible to be an overcomer in every sense of the word. Be an overwhelming overcomer. பாருங்க இந்த பாவத்தையும் இந்த உலகத்தினுடைய சகல காரியங்களையும் நாம் ஜெயித்து முற்றுமுடிய ஜெயம் கொள்கிறவர்களா இருப்பது மிக மிக சாத்தியமான ஒரு காரியமாக இருக்கிறது. Now, if you back up a little bit, Paul is talking about his struggle with sin. But he doesn't stop with talking about struggle with sin. As you keep reading Romans 8, the solution for the problem of Romans 7 is in Romans 8. Paul is able to confess that he is more than a conqueror through Christ Jesus. அதுக்கு கொஞ்சம் பின்பதாக ரோமர் 7வது அதிகாரத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா பவுல் தான் எவ்வாறாக பாவத்தோடு கூட போராடுகிறார் என்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். ஆனா அதுலேயே அவர் நின்று விடவில்லை. அவர் 8வது அதிகாரத்துல தைரியமாக அவர் அறிக்கை எடுக்கிறார், இவை எல்லாவற்றிலேயும் நான் முற்றுமுடைய ஜெயம் கொள்கிறவனா இருக்கிறேன் என்று சொல்லி. And because we live in an age, because of what we understand from the cinema world, what we understand from the life of our celebrities, because our moral options are confused, I want to take you to God's word to show you from God's word what is sin before I bring lessons on victory over sin from the same God's word. இந்த உலகத்தினுடைய பிரபலங்களையும் பிரபலத்துவத்தையும் பார்த்து நம்முடைய நற்குணங்களை குறித்ததான கேள்விகள் நமக்கு எழுகிறது. எது வந்து நற்குணமானது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குழம்பின நிலையில் இருக்கும் பொழுது வேதாகமத்திலிருந்து பாவம் என்றால் என்ன, பாவத்தை நாம் எப்படி மேற்கொள்வது, எப்படி ஜெயமுள்ளவர்களா இருப்பது என்று சொல்லி அதே வேத புஸ்தகத்திலிருந்து வேத ஆதாரத்தோடு உங்களிடத்துல நான் காட்ட விரும்புகிறேன். The world might think having a filthy thought about a person of the opposite sex, a boy stripping the clothes of a girl in his mind, for the world it may be okay, but the Bible calls it sin. பாருங்க உலகத்தின் பார்வையில இல்ல உலகத்தினுடைய மனப்பான்மையின் பார்க்கும் பொழுது ஒரு பையன் ஒரு இன்னொருடைய பொண்ணை இன்னொரு பெண்ணினுடைய ஆடைகளை அவிழ்த்து அப்படி ஆபாசமாய் பார்ப்பது யோசிப்பது உலகத்துக்கு வேணா ஓகேயா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய வேதாகமத்தின்படி வார்த்தையின்படி அது பாவம். Matthew chapter 5 and verse 28, Jesus taught this truth. You don't need a bed to commit adultery. All you need is a dirty head. In your dirty head, when you start removing the clothes of the person you're looking at, a person from the opposite gender, that itself is adultery. Jesus redefined adultery.
மத்தேயு 5:28 நீங்கள் வாசிக்கும் பொழுது விபச்சாரத்தினுடைய வரை விளக்கத்தை இயேசு கிறிஸ்து தெளிவாக அவர் பேசுகிறார். உங்களுக்கு ஒரு பெட்டோ இல்ல வேற ஒரு ரூமோ உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுடைய அசுத்த சிந்தனையில எதிர்ப்பாளரை நீங்க ஆபாசமாய் நினைத்தால் கூட அது விபச்சார பாவம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தெளிவாக நமக்கு போதிக்கிறார். And not just filthy thoughts, but actually watching filth or watching porn, the Bible is very clear. The world says it's a part of growing up. You know, as you grow up, these are things that you normally do. But the Bible says, no. When you watch filth, it is a sin against God. And we have to understand it from the Word of God. நீங்க இது யோசித்த மாத்திரம் இப்படிப்பட்ட ஆபாச காட்சிகள் ஆபாச படங்களை நீங்கள் பார்த்தால் கூட அது வேதாகம அடிப்படையில் பயங்கர பாவமாக இருக்கிறது. உலகம் சொல்லுது இது ஏதோ வளர்ச்சியினுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லுது, ஆனா வேதாகமத்தின்படி இது பாவம். That was the sin of King David. He watched the bath of Bathsheba from his balcony. He was watching life porn, in other words. And the Bible is clear. In 2 Samuel 11:27, the Bible is clear when the Bible says, the thing that David did displeased the Lord. தாவீதும் இதே போலதான் ஒரு ஆபாச காட்சியை நேரடியாக அவர் பத்சேபாள் குளித்துக் கொண்டிருந்ததை அவர் பார்த்து கொண்டிருந்தார். 2 Samuel 11:7 நமக்கு தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் அவன் செய்த காரியத்திலே பிரியமில்லாதவராய் இருந்தார் என்று சொல்லி. And in Leviticus chapter 18, the Bible uses the phrase in the King James Version or the ESV, this phrase again and again. Leviticus chapter 18. You know, I want to preach the message of Leviticus chapter 18 to the Levi's jeans wearing generation. And the message is, a woman's nakedness belongs to the eyes of her husband alone. A man's nakedness belongs to the eyes of his wife alone. It is not common for everyone, as the porn world wants you to believe. பாருங்க, லேவியாகமம் 18வது அதிகாரத்திலே 2 மொழிபெயர்ப்புகள் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய நிர்வாணம் அவனுடைய மனைவிக்கு மாத்திரம்தான், ஒரு மனுஷியனுடைய நிர்வாணம் அவனுடைய கணவனுக்கு மாத்திரம்தான். ஏதோ இந்த விபச்சார ஆபாச பட உலகம் காண்பிக்கிறது போல அது ஒரு பொதுவான விஷயம் அல்ல. Now, some young people think when I watch porn on my laptop, it's only a collection of dots. I'm not touching any girl. I'm not misbehaving with any boy. I'm not touching any girl. You know, it's just dots on the screen. But the Bible says watching porn is dangerous. I understand it when I read Luke chapter 8 and verse 27. நம்ம வாலிபர்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிறாங்க, இந்த நான் யாரும் எந்த பொண்ணையும் போய் தொடலையே, எந்த பொண்ணுடைய வாழ்க்கையிலையும் நான் போய் விளையாடலையே, நான் ஸ்கிரீன்ல தான் பார்க்கிறேன், அதனுடைய பிள்ளைகளுடைய ஒரு கூட்டு தான் அது, அதை பார்த்தா என்ன அது பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா லூக்கா 8:27 நான் வாசிக்கிறேன், அது ஒரு மிகப்பெரிய பாவம் என்று சொல்லி வேதாகமம் நமக்கு காண்பிக்கிறது. In Luke 8:27, under the influence of the demon, this man was naked. So when we enter the world of pornography, when we entertain pornography in our lives, we invite the devil to wreak havoc in our life, havoc in our marriages, havoc in our future. And this I understand from Luke chapter 8 and verse 27. Luke 8:27 வாசிக்கிறோம், பிசாசு பிடித்த மனுஷன் அந்த பிசாசு அவனை நிர்வாணப்படுத்தினது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஆபாச உலகத்திலே நிர்வாணப்படுத்துகிறதான பிசாசின் உலகத்திற்குள்ளாக நீங்கள் செல்லும் பொழுது அந்த பிசாசு உங்களுடைய வாழ்க்கையில, உங்க எதிர்காலத்துல, உங்க திருமண வாழ்க்கையில பேரழிவை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். And some of you might say, well, I don't harm anybody, but if a girl is willing or if a boy is willing, if I am ready and she's ready, then we have sex. It's not rape. What's wrong with that? But the Bible calls it a sin through the example of Joseph in Genesis 39. பாருங்க, ஒரு சில பேர் இப்படியாக சொல்லலாம், சரி அந்த பெண்ணுக்கும் விருப்பம் இருக்கு எனக்கும் விருப்பம் இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் விருப்பம் இல்லாம இல்ல, இது ஒரு கற்பழிப்பு கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் விருப்பத்தோடு கூட தான் இந்த உடல் உறவுக்குள்ள போறோம், இது பாவம் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க பலர் சொல்லுகிறத பலருடைய மனப்பான்மையை நம்ம பார்க்கிறோம். ஆனா வேதாகமம் அதையும் பாவம் என்றுதான் சொல்லுகிறது. ஆதியாகமம் 39வது அதிகாரத்துல போத்திபாருடைய வீட்டிலே யோசேப்புக்கு நடந்த காரியத்திலே அதை நாம் தெளிவாக நாம் பார்க்கிறோம்.
Mrs. Potiphar was ready. She said, come, sleep with me. Joseph could have been ready if he wanted to be ready. He was a normal young man with all his body parts intact. But he called what he was about to do great sin. He called sex outside of marriage great wickedness in God's eyes. It still remains great wickedness. பாருங்க போத்திபரோட மனைவி விருப்பத்தோடு கூட தான் அவளை அழைத்தாள். ஆனால் யோசேப்பு பாருங்க, அவன் வாலிபனா இருந்தோ, அவன் எல்லா உணர்வுகளை உடைய ஒரு மனுஷனாக இருந்தும் அவன் சொல்லுகிறான், திருமணத்திற்கு வெளியே இருக்கிறதான உடல் உறவு அது பாவம், அது அக்கிரமம். இன்றும் அதே போலதான் வேதாகமம் சொல்லுகிறது, திருமணத்துக்கு வெளியே இருக்கிறதான உடல் உறவுகள் அக்கிரமமாக பாவமாக இருக்கிறது. Well, some of you say, well, I don't have sex with marriage, sex before marriage or sex outside of marriage. But you know, what's wrong in, you know, kissing, deep kissing? What's wrong in touching the opposite sex in places I should not touch them? You know, what's wrong? You know, I see the movie stars do it in the movies. You know, what's wrong with it? You know, we are not actually having intercourse. நிறைய பேர் இப்படியாக யோசிக்கிறாங்க, நாங்க வந்து உடல் உறவுக்குள்ளாக போல, ஆனா அவங்களுடைய உடல் பாகங்களை தான், எது எது அவங்களுடைய மறைவான பாகங்களா இருக்கோ அதை தான் நாங்க தொடுகிறோம். அந்த டிவில இல்ல சினிமாக்கள்ல ஹீரோக்கள் அதை தானா பண்றாங்க, நாங்க தொட்டா அது எப்படி பாவமா இருக்கும், நாங்க சும்மா தொடதான் செய்யறோம், நாங்க உடல் உறவுக்குள்ள போல அது பாவம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. But the Bible talks about that despicable behavior as well in Ezekiel chapter 23, talking about Ohola and Oholibah, two sisters. They allowed men to play with their breasts, and God calls that act as whoredom, as prostitution. The Bible is frank, so I will be frank this morning. எசேக்கியேல் 23ல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, காலிபால் என்கிறதான அந்த இரண்டு சகோதரிகளும் அப்படிப்பட்ட தொடுகிற காரியங்களை கூட ஆண்டவர் பாவம் என்றுதான் அந்த வேதாமன் நமக்கு போதிக்கிறது. Go home and read Genesis 26. The moral of Genesis 26 is, even a pagan king, even a king who did not know the Bible, even a king who did not know the living God, he knew two people can intimately touch each other only if they are married. If you call someone a sister, you cannot touch that person intimately. Even a pagan king who did not know the Bible understood that. ஆதியாகமம் 26ல ஆண்டவரை அறியாத அந்நிய ராஜாவுக்கு கூட நன்றாக தெரிந்திருக்கிறது, ஒருத்தனுடைய சகோதரியை நாம் தொடக்கூடாது. சகோதரி என்றால் தொடுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. மனைவியை மாத்திரமே, திருமணத்திற்குள்ளாக மாத்திரமே ஒரு ஸ்திரீயை, ஒரு எதிர்ப்பாளரை நாம் தொடலாம் என்று சொல்லி அவர் அறிந்து வைத்திருந்தார். Maybe some of you say, well, I am not into any of these behavior, but what about the WhatsApp chats that you send to someone and delete? WhatsApp chat in the line of what we read in Proverbs 7, where the married woman tells that young man, husband has gone for a long business trip. Proverbs 7, that married woman sends him as if you look now, WhatsApp message, come home, my bed is ready, the condom is under the pillow, my husband has gone for a business trip. She sends a WhatsApp message, so to speak. That is also sin against God. நீதிமொழிகள் 7வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, நீங்க ஒருவேளை நீங்க கேட்கலாம், சரி இந்த மாதிரி எந்த ஒரு ஆபாச காரியங்களும் நான் பண்ணல, ஆனா வாட்ஸ்அப் மெசேஜ தான் ஒரு எதிர்ப்பாளருக்கு நான் அனுப்புறேன், அந்த மெசேஜை நான் அப்புறமா டெலீட் பண்ணிடுறேன், இது பாவம் இல்லையா அப்படின்னு சொன்னா, அதுக்கு வேதாகமம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 7வது அதிகாரத்துல வேசியின் பரஸ்திரியானவள் இப்படியாக ஒரு மனுஷனை அழைக்கிறது கூட பாவமா இருக்கிறதுன்னு சொல்லி வேதாகமம் நமக்கு தெளிவாய் போதிக்கிறது. சோ I'm trying to undergird what the Bible is saying on these burning issues so that at the end of the day, we will not get influenced by the latest movies and the morals that they promote, but we stay rooted as believers in Jesus on the unchanging Word of God and get back to the Bible. வேதாகமம் இதை குறித்து இந்த முக்கியமான எரிந்து கொண்டிருக்கிறதான இந்த விஷயங்களை குறித்து என்ன போதிக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு நான் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். இதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உலகம் எது எதெல்லாம் தப்பு இல்லைன்னு நமக்கு காண்பிக்குதோ, எது எதெல்லாம் குற்றம் இல்ல, பாவம் இல்ல, அக்கிரமம் இல்ல நமக்கு காண்பிக்குதோ, அதை எல்லாவற்றையும் விட்டு விலகி கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்பி கர்த்தருடைய வார்த்தையை வேர் பெற்றவர்களாக நாம் வளரும்படியாக நாம் மாறப்போகிறோம். Some of us have a question about masturbation or self-stimulation. You are in that act, in that private act, and you wonder, what does God say about it?
ஒரு சில பேர் வந்து இந்த சுய இன்பத்துல நீங்க வந்து பாதிக்கப்பட்டு சுயமாக உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொண்டு நீங்க இருக்கிறீங்க. அதை குறித்து ஆண்டவருடைய வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழப்பத்துல நீங்க இருக்கலாம். 1 Corinthians chapter 7 and verse 9, the Bible says, it is better to marry than burn with passion. The Bible does not say, it is better to masturbate than burn with passion. 1 Corinthians 7th adhigaram 9th vasanathila vaasikkirom வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம். வேத வசனம் தெளிவா சொல்லுது, நான் வேகிறத பார்க்கிலும் விவாகம் பண்றதுதான் நலம், சுய இன்பம் நல்லது அப்படின்னு சொல்லி வேதாகமும் சொல்லவே இல்லை. If God was okay with you masturbating, perhaps inspired by the Holy Spirit, he could have inspired Apostle Paul to write, it is better to masturbate than burn with passion. But God was not okay with us masturbating. He was not encouraging us to masturbate. That is why the Bible still says, it is better to marry than burn with passion. So that's something, that's the behavior we should learn to overcome with the help of the Holy Spirit. ஆருங்க, அந்த சுய இன்பம் ஒரு நல்லது இல்ல, ஆண்டவருடைய சித்தத்தின்படியானது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நினைச்சிருந்தா, ஆவியானவர் மூலமா நீ இந்த மாதிரி ஒரு இச்சையில வேகிற பொழுது நீ வந்து சுய இன்பம் பண்ணு அப்படின்னு எழுதியிருப்பாரு. ஆனா ஆண்டவர் அப்படியாக எழுதல. காரணம் என்னன்னு சொன்னோம், சுய இன்பம் கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட வேகிறதான அந்த சூழ்நிலையிலே நீ விவாகம் பண்ணு என்றுதான் ஆண்டவர் எழுதுகிறார். There are some of us, for us, the most important thing in our life is our cell phone. Maybe we don't do sinful things with the cell phone. We may just like to scroll Instagram. We might just like to, you know, scroll through Facebook. We never do anything that is, you know, wrong on the phone. But I want to tell you on the light of God's word, that even phone addiction is a sin against God. நம்ம நிறைய பேர் பாருங்க, போனை நம்ம உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். போன் தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு கருவியாக இருக்கிறது. அதில் நம்ம பாவம் பண்ணாட்டி கூட ஏதோ மெசேஜை பார்த்துட்டு இல்லை என்று சொன்னால் மற்ற பொது தளங்களை பார்த்து கொண்டு அதுலயே நம்ம நேரத்தை செலவிட்டு அதுலயே நம்ம அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிமைத்தனம் கூட கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியமாக இருக்கிறது, கர்த்தருக்கு பிரியம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது. Second John verse 12 says, the senior leader of that church, the apostle, he wanted to actually write many things to his congregation. But then he says, I don't want to keep on writing, but I want to see you face to face and share those things so that my joy may be full. That's what 2 John verse 12 says. 2 John 12 அதிகாரத்துல மூத்த அப்போஸ்தலராகிய யோவான் அந்த திருச்சபையாருக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறாரு, இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்கு எழுத வேண்டியது இருக்கு, ஆனா அதுல எனக்கு பிரியமல்ல, உங்க முகமுகமாய் பேசலாம் என்று நான் நம்பி இருக்கிறேன், அதுதான் எனக்கு நிறைவான காரியம் என்று சொல்லி அவர் அதுல எழுதுகிறார். If John was alive today, if God would have him alive today, he would have said, you know, I have many things to write to you. I can keep on WhatsApping you. I can keep on Instagram messaging you. But that's not going to, you know, give me fulfillment. That's not going to make my joy complete. So I'm going to keep my phone aside. I want to see you face to face. And I want to talk to you. And he was telling us the important truth, face-to-face conversation. Looking a person in the eye and conversing. Conversing with your brother. Conversing with your daddy. Conversing with your mother. Conversing with your wife. Looking at her face-to-face. That brings joy. And if you don't do that, and if you're gadget addicted, the joy goes out of your life. பாருங்க, இப்பொழுது அந்த யோவானாகி அந்த யோவான் அப்போஸ்தலர் இருந்தார் என்று சொன்னால் அவர் வந்து சொல்லியிருப்பாரு, நான் அநேக சத்தியங்களை அநேக காரியங்களை உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணலாம், நான் மெசேஜ் பண்ணலாம், ஆனா அது எனக்கு விருப்பம் அல்ல, உங்களுக்கு முகமுகமாய் உங்களுக்கு நேராக வந்து நான் பேச விரும்புறேன், அதுதான் என்னுடைய சந்தோஷத்தின் நிறைவா இருக்கும் என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்முடைய சகோதரராகட்டும் அப்பாவாகட்டும் இல்ல மனைவியாகட்டும் யார வேணா இருக்கலாம், நாம் நேராய் போய் பேசும் பொழுதுதான் அந்த சந்தோஷம் நிறைவு பெறுகிறது. முக்கியமான காரியங்களை முகமுகமாய் நாம் பேச வேண்டும், வாட்ஸ்அப் பண்ணி கொண்டிருக்க கூடாது. இப்படியாக நாம் அப்படி செய்வோம் என்று சொன்னால் நாம் இந்த போனுக்கு அடிமைகளாக நாம் மாறிவிடுவோம். அந்த கர்த்தர் கொடுக்கிறதான அந்த உண்மையான அந்த நிறைவின் சந்தோஷத்தை நாம் இழந்து விடுவோம். What about alcohol? What about smoking? You know,
some of us under the influence of our friends, because of peer pressure, they be given to smoking, be given to occasional alcohol use. பாருங்க நம்முடைய நண்பர்களுடைய தூண்டுதலின் பேரில அவங்களுடைய அந்த சூழ்நிலையின் பேர்ல நம்ம வந்து இப்படிப்பட்ட மது பழக்கத்திற்கு புகை பழக்கத்திற்கு நாம் வந்து சென்று விடுகிறோம். அது வந்து ஒரு தவறு இல்லை என்பதை போல நாம் அதில் பழகி விடுகிறோம். But the Bible is very clear in Exodus chapter 23 verses 1 and 2. Exodus 23 and verse 2. Do not follow the crowd in doing wrong. So do not feel the pressure from your friends and end up doing wrong. You dare to be different. You live for Jesus amidst this crooked and depraved generation. As we learn from the book of Philippians, we must be shining stars for Jesus in this crooked and depraved generation. வேதாகமத்துல வாசிக்கிறோம் யாத்ராமம் 23:2 ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறாரு, தீமை செய்ய திறனான பேர்களை பின்பற்றாதிருப்பாயாக. ஏதோ கூட்டமா நிறைய பேர் ஒரே விஷயத்தை அவங்க செய்யறதுனால நீங்களும் அதை செய்யும்படியாக தள்ளப்படாது இருங்க. நாம கர்த்தருடைய வார்த்தையில நிலை கொண்டு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை தான் நாம் செய்ய போகிறோம். இப்பேற்பட்டதான விபச்சாரம் நிறைந்த வேசித்தனமான இந்த சந்ததியில நாம் கர்த்தருக்காக எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக நட்சத்திரங்களாக நாம் இருக்க வேண்டும். Now, having understood what the Bible says about temptations that is so common to us as Google Jenners, we must learn from the great Apostle Paul how we can be more than conquerors. நாம ஒரு கூகுள் சந்ததியாக இருக்கிறோம். இந்த அப்போஸ்தலர் ஆகிய பவுலுடைய வார்த்தைகள் மூலமாக இப்பேற்பட்டதான சோதனைகளை நாம் எப்படி மேற்கொள்வது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டும். So, I want you to look at that passage carefully, and I, in an imperfect way, I'm going to teach you to how to read the Bible and how you can actually learn many lessons from the Bible. And this truth, God gave it to me as I was reading this passage, as I was preparing to speak to you, the Holy Spirit put these thoughts in my heart. These are Paul's victory secrets for being a more than conqueror over sin. ஒரு சில முக்கியமான வேத ரகசியங்களை, இந்த பாவங்களை மேற்கொள்கிற ரகசியங்களை உங்களுக்கு வேதாமத்திலிருந்து நான் சொல்ல போகிறேன். உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது, நான் ஆயத்தமாகிக் கொண்டிருந்த பொழுது இந்த வார்த்தைகளான கர்த்தர் என்னுடைய இருதயத்தில் போட்டார். நாம் வேதாமத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம் எப்படி பவுலனுடைய இந்த ரகசியம் என்ன, இந்த பாவங்களை மேற்கொள்வது என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். The first thing is election. Remember that before God created the world, before God created anything, you were in the mind of God. God predestined you. And because God predestined you, you can be holy. That was Paul's primary secret of holiness, predestination or election. பாருங்க தெரிந்தெடுத்தல், இதுதான் பவுலுடைய மிக முக்கியமான வெற்றியின் ரகசியமாக இருந்தது. இந்த உலக தோற்றத்திற்கு முன்னே கர்த்தர் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்கிறதான சத்தியம் வெளிப்பாடு நமக்கு வர வேண்டும். நாம் பரிசுத்தமாய் இருக்கும்படியாக இந்த உலக தோற்றத்திற்கு முன்னே ஆண்டவருடைய சிந்தனையில நாம் இருந்திருக்கிறோம். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இதுதான் பவுலுடைய வெற்றியின் ரகசியமாக இருந்தது. Prominent religion teaches that we are born because of some mistake we did in the previous life. பாருங்க இப்ப இருக்கிறதான மத போதகர்கள் எப்படியாக அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம கடந்த காலத்துல செஞ்ச பாவத்தினால அந்த பரிகாரமா நாம இப்ப பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. But the Bible teaches something different. The Bible teaches that God was thinking about you before you entered the womb of your mother, before your daddy and mommy were married, before your daddy and mommy had sex. You know, you were in the mind of God. God predestined you for holy living. பாருங்க ஆனா வேதாகமம் நமக்கு வித்தியாசமான ஒரு காரியத்தை சொல்லுது. நீங்க அந்த கருவறைக்குள்ள உருவாகிறதுக்கு முன்பதாகவே, உங்களுடைய தகப்பனும் தாயும் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்கு முன்பதாகவே, ஒரு பரிசுத்த வாழ்க்கை நீங்கள் வாழும்படியாக கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார். கர்த்தர் உலக தோற்றத்துக்கு முன்னே உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று சொல்லி. That's what he says in Romans chapter 8 and verse 30. In verse 37 he says we can be more than conquerors. How do we study the Bible? Back up, look, read above, read below. And when you read above, he says, whom he predestined. So that was Paul's secret. He remembered that he was elected by Jesus. Jesus was dreaming about him before he entered his mother's womb. And that gave him the willpower to live a holy life.
பாருங்க வேதாமத்தை நாம முன்னும் பின்னுமாக நாம் தியானித்து நாம் படிக்க வேண்டும். 37வது வசனத்துல முற்றுமுடிய ஜெயம் கொள்ளுகிறவன் என்று சொல்லுகிறதான பவுல் 30வது வசனத்துல அவருக்கு என்ன வெளிப்பாடு இருந்தது, எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். இந்த விஷயம், இந்த வெளிப்பாடு பவுலுக்கு தெளிவா இருந்தது. நான் பரிசுத்தமாய் வாழும்படியாக கர்த்தர் என்னை முன் குறித்திருக்கிறார், நான் முன் குறிக்கப்பட்டவன் என்று சொல்லி. And in Ephesians chapter 1 verses 3 and 4, if you look into your Bibles, Ephesians 1:3-4, Paul throws further light on this. He says, before the foundation of the world, verse 4, God chose us so that we should be holy and blameless before him. Even before sin entered the world, this is God's plan for you, young people. God designed you to be holy. That's why when we are not holy, we don't fulfill God's purpose for us, and we feel restless, we feel sad, we feel empty, we feel terrible. So in order to be jolly, we need to be holy. பாருங்க எபேசியர் 1:4 பவுல் இன்னுமாக அவர் தெளிவுபடுத்துகிறார், தமக்கு முன்பாக நம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதமா இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்தெடுத்தபடியே. நல்லா கவனிங்க, உலக தோற்றத்துக்கு முன்பதாக அப்படின்னு சொன்னா பாவம் உலகத்திற்குள்ள வர்றதுக்கு முன்பதாகவே ஆண்டவர் நீங்களும் நானும் பரிசுத்தமா இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏமே நம்ம பரிசுத்தமா இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றாதவர்களாக இருக்கிறோம். நம்ம கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றாததுனாலதான் நமக்குள்ளாக அந்த அமைதி என்ன, அந்த குழப்பங்கள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டிருக்கு. நாம எப்பொழுது பரிசுத்தமா வாழ்றோமோ அதுதான் பரவசமாய் நம்மளை மாற்றுகிறது. ஹோலி லைஃப் தான் ஜாலி லைஃப். You know, you watch that web series, and in that web series, there are so many sexual scenes, and your conscience was violated. You feel like as if a shot put ball was kept in your heart, and you feel terrible. பாருங்க நீங்க ஒரு வெப் சீரிஸ பாக்குறீங்க, அதுல ஒரு ஆபாச காட்சி வருது, அதை நீங்க பார்க்கும் பொழுது நீங்கள் தூண்டப்பட்டவர்களாக அது நம்ம எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளாக ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். And you feel as if there's a iron ball kept in your heart. ini oru oru periya oru ayan oru irumbu pandu unga ullathukullaga podapattadu pola oru unarvu ungalku erpattirukalam. Why do you feel that way? Yeah, appadiyaga ungalku unarvu varudhu. Because God did not design you to enjoy that, but rather the Bible says God elected you to live holy. So when you celebrate your election, day to day holiness becomes easy, and you will truly understand from your daily experiences that holy life is a jolly life. பாருங்க அந்த பாவ காட்சிகள் நீங்க பார்க்கும் பொழுதே உள்ளத்துக்குள்ளாக அவ்வளவு ஒரு பாரம், ஒரு வலி, வேதனை உங்களுக்குள்ளாக ஏன் ஏற்படுதுன்னு சொன்னா நீங்க பரிசுத்தமாய் வாழும்படியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால நீங்க கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பாரங்கள், அந்த கவலைகள் ஏற்படுகிறது. ஆனா நீங்க ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், நான் கர்த்தரால முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன், பரிசுத்தமாய் வாழும்படியாக நான் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் என்பதான ஒரு அறிவு வந்து நீங்கள் அனுதின வாழ்வில பரிசுத்தமாய் நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் பரவசம் உடையவர்களாய் நீங்கள் மாறுகிறீர்கள். So not just election, the second secret that Apostle Paul talks about for being a more than a conqueror is cross meditation, or meditation on the cross of Jesus Christ. பாருங்க முன்குறித்தல் மாத்திரமல்ல, இந்த முற்றுமுடிய ஜெயம் கொள்ளுவதற்கான இரண்டாவது ரகசியத்தை பவுல் நமக்கு சொல்லுகிறார். இந்த சிலுவையினுடைய தியானம், இந்த சிலுவையை குறித்ததான தியானம் நம்மளை முற்றுமுடிய ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்றுகிறது. Romans 8:37, he says we can be more than conquerors through Christ Jesus. But in verse 32, just a few verses above, he says, he who did not spare his own son but delivered him up for us, how will he not also with him freely give us all things? ரோமர் 8:37 முற்றுமுடிய ஜெயம் கொள்வர் என்று சொல்ற பவுல் அதுக்கு கொஞ்சம் முன்பதாக போய் 32வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர், அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? Sooner than later, my young friends, you have to decide whether you want to be Romans 6:6 Christian or Hebrews 6:6 Christian.
பிரியமான வாலிப நண்பர்களே, நீங்க ரோமர் 6:6 கிறிஸ்தவர்களா இருக்க போறீங்களா, இல்ல எபிரேயர் 6:6 கிறிஸ்தவர்களா இருக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க தான் முடிவெடுக்கணும். Who is the Romans 6:6 Christian? ரோமர் 6:6 கிறிஸ்தவர்கள் யாரு? His old self is crucified with Jesus in order that the body of sin might be brought to nothing. பாருங்க, பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு அவனுடைய சுயம் சிலுவையில அறையப்பட்ட ஒரு கிறிஸ்தவன், பாவம் பாவத்தை சிலுவையில அறைந்த ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவன், ரோமர் 6:6 கிறிஸ்தவன். But who is Hebrews 6:6 Christian? எபிரேயர் 6:6 கிறிஸ்தவன் யாரு? He has fallen away. அவன் விழுந்து போனவன். And he crucifies once again the Son of God to his own harm and holds Jesus Christ who died for him on the cross to contempt. மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிறுவிலை அறைந்து அவமானப்படுத்துகிறதான கிறிஸ்தவர்கள் அவர்கள். So what is sin for a believer? ஒரு விசுவாசிக்கு பாவம்னா என்ன? So you look at that girl, she is wearing a chudidar with a better color combination than your chudidar and you are envious of that girl. You don't want to go and say your chudidar is nice, but rather you go and backbite about that girl and you fall to the sin of envy. What is that sin of envy? பாருங்க, ஒரு ஒருத்தங்க நல்ல ஒரு சுடிதார் போட்டு ஒரு பொண்ணு வந்திருக்கா, அது உங்களுடைய கலர் சுடிதார காட்டிலும் ரொம்ப அருமையா இருக்கு, அந்த பொண்ணுகிட்ட போய் உன் சுடிதார் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டாம பொறாமப்பட்டு அந்த பெண்ணை பத்தி நீங்க பின்பதாக ரொம்ப அவதூறு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பொறாமை என்பது விசுவாசிகளுக்கு என்ன? The envy is not envy alone, it is crucifying Jesus Christ all over again. அது ஏதோ வெறும் பொறாமை என்பது பொறாமை மாத்திரமல்ல, அது இயேசு கிறிஸ்துவை மீண்டும் சிலுவையிலே அறைகிற காரியமாக இருக்கிறது. Porn watching is by a believer is crucifying Jesus all over again. ஆபாசப்பட காட்சிகளை ஒரு கிறிஸ்தவன் பார்ப்பான் என்று சொன்னால் அவன் மீண்டுமாக இயேசுவை சிலுவையிலே அறைகிறான். So the more we meditate on the cross of Jesus and the more we remember that every drop that Jesus said, I love you, I did this for you, and through this blood, you can have power over sin. Then you have learned the second secret of the great apostle Paul in being more than a conqueror. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அந்த ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் எனக்காக அவர் சிந்தின அன்பின் துளிகளாக இருக்கிறது. அந்த ரத்தத்தின் மூலமாக இந்த பாவத்தை மேற்கொள்கிறதான வல்லமை எனக்கு உண்டு என்பதை குறித்ததான சிலுவையின் சத்தியங்கள் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். பவுலை போல நீங்களும் வெற்றிக்கான இரண்டாவது ரகசியத்தை கற்றுக்கொள்ளலாம், முற்றும் முடிய ஜெயம் கொள்கிறவர்களாய் மாறலாம். This afternoon time, my young friends, I want to encourage you. I want to tell you it is possible to be more than conquerors over sin. And we are learning secrets from Apostle Paul's life. And the third secret is salvation. Salvation meditation. Thinking about the day you got saved. பாருங்க, முற்றுமுடிய ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் வாழ்வது எப்படி என்பது குறித்த இரண்டு ரகசியங்களை குறித்து நாம் பார்த்து விட்டோம். அதன் பவுல் மூன்றாவது ரகசியத்தை சொல்லுகிறார், ரட்சிப்பு என்றவர் சொல்லுகிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாளை நீங்கள் நினைவு கூற வேண்டும். Think of the election first. முதலாவது உங்களுடைய தெரிந்தெடுத்தலை குறித்து நீங்கள் நினைவு கூற வேண்டும். Second, do cross meditation on the cross of Jesus Christ. இரண்டாவது சிலுவையின் தியானத்தை குறித்து, அந்த சிலுவை குறித்தான உபதேசத்தின் சத்தியங்களை குறித்து நீங்கள் தியானிக்க வேண்டும். Never forget the day of your salvation. மூன்றாவது, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நாளை நீங்கள் மறக்காதிருங்கள். Verse 37 he talks about being more than a conqueror, but verse 33 he says, who will bring a charge against God's elect? God is the one who justifies. 37 முற்றுமுடிய ஜெயம் கொள்கிறவர் என்று சொல்லுகிற பவுல் 33 வசனத்துல சொல்லுகிறாரு, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். God who justifies, God who saves you. கர்த்தர் தான் உங்களை நீதிமான்களாக்குகிறார், கர்த்தர் தான் உங்களை ரட்சிக்கிறார். You know, there was a man in the US who was a homosexual and he used to go around killing people and having sex with the dead bodies. He was known for that before the police caught him and they threw him and he was in prison in the US.
அமெரிக்கா தேசத்துல ஒரு ஓரணி சேர்க்கையாளராகிய ஒரு மனுஷன், அவன் வந்து ஊரெல்லாம் சுற்றி ஒருத்தரை கொன்று அந்த பிணத்தோடு கூட உடல் உறவு கொள்ளுகிறதான ஒரு குற்றத்தை அவன் செய்து கொண்டிருந்தான். அவன் பயோல் போலீசாலே பிடிபட்டு அவன் ஜெயிலில் போடப்பட்டார். And he did this to many people, not just one person. And he would cut the body parts after the sexual act. He would cut the body parts and store them in his fridge. பாருங்க, அவர் இது மாத்திரமல்ல, அவர் ஒரு நபரை மாத்திரமல்ல, அநேக நபர்களுக்கு இந்த காரியங்களை அவர் செய்தார். அவர் அந்த அந்த பிணத்தோடு கூட உடல் உறவு செய்துகிறது மாத்திரமல்ல, அந்த பிணத்தினுடைய பகுதிகளை, உடல் உறுப்புகளை வெட்டி அவர் பிரிட்ஜில வைத்துக் கொள்வார். And when the police caught up with him, போலீஸ் அவரை பிடிச்ச ஜெயில் போலீஸ் அவரை பிடிச்ச போது அவர் ஜெயிலுக்கு போனாரு. And he heard the gospel in the jail. அவர் சிறைச்சாலையில சுவிசேஷத்தை அவர் அறிந்து கொண்டார். So what does Paul say here? பவுல் இங்க என்ன சொல்றாரு? Even that worst sinner, if he comes to the foot of the cross and says, Jesus, I'm a sinner, please forgive me, that second, that nanosecond, that person becomes a saint. That is what justification means. That's what happened at our salvation. பவுல் சொல்ற, அப்பேற்பட்ட கொடிய பாவி கூட சிலுவையின் அண்டையில வந்து, ஆண்டவரே நான் பாவி என்று சொல்லி தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது, அந்த வினாடியே அந்த பாவி பரிசுத்தவானாக மாறுகிறார். இதுதான் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள் என்று சொல்கிறதான அர்த்தமா இருக்கிறது. ஒரு நொடியில ஒரு மனுஷனை ஆண்டவர் மறுரூபமாக்குகிறார். A boy cheated you and you fell for him and you were fooled by him. Maybe you were even driven by your own lust and you lost your virginity to that boy. But you come to Jesus, and when Jesus cleanses you, when you say, Jesus, I'm a sinner, I repent and I come to you, at that moment the blood of Jesus will cleanse you. You are justified. That means it is just as if you've never sinned. In Jesus's eyes, it's just as if you've never sinned. பாருங்க, ஒரு பையன் உங்களை ஏமாத்திருக்கலாம், இல்லை என்று சொன்னால் இன்னும் ஒருபடி மேல போய் உங்களுடைய கன்னித்தன்மையை நீங்கள் இழந்திருக்கலாம். அப்பேற்பட்டவர்கள் கூட ஆண்டவர் இடத்துல வந்து, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே சரணடையும் பொழுது அவருடைய ரத்தம் அந்த மனுஷனை சுத்திகரிக்கிறது. அப்படி சுத்திகரிக்கும் என்று சொன்னால் நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறீர்கள். நீதிமான்கள் ஆக்கப்படுகிறீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய பார்வையில இதுவரைக்கும் எந்த பாவமும் செய்யாத வண்ணம் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பரிசுத்தவானாக நிறுத்த படுகிறீர்கள் என்று அர்த்தம். So you are born again, you are saved. நீங்கள் மீண்டும் பிறந்தவர்கள், நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். So you know God, and what is the characteristics of the one who knows God? நீங்கள் தேவனை அறிந்தவர்கள், தேவனை அறிந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன? 1 Thessalonians chapter 4 and verse 5 says, 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 5வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, Not in passionate lust like the Gentiles who do not know God. Not in passionate lust like the Gentiles who do not know God. So if you do not know God, you can continue to live in sin. But now that God has graciously saved you, you cannot live like a Gentile. So your day of salvation gives you motivation to live a holy life. It gave motivation to the great apostle Paul. 1 Thessalonians 4:4 வாசிக்கிறோம், தேவனை அறியாத அஞ்ஞானிகளை போல மோக இச்சைக்கு உட்படாமல். அப்ப தேவனை அறியாதவங்க பாவம் செய்யறது ஒரு இயற்கையான ஒரு காரியமா இருக்கலாம், ஆனா தேவனை அறிந்த பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், பாவம் செய்யும்படியாக அல்ல, பரிசுத்தமாய் வாழும்படியாக கிருபை பெற்றவர்கள். அதனால அந்த ரட்சிப்பின் நாளை நம்ம நினைவு கூறும் பொழுது, நான் கர்த்தரால நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனை அறிந்தவர் என்று சொல்லி நீங்கள் நினைவு கூறும் பொழுது, அது உங்களை பரிசுத்தமாய் வாழும்படியாக உங்களை உற்சாகப்படுத்தும். So hit the rewind button and think about the day of your salvation, and that will give you motivation to live a holy life. ஆனால் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி நீங்க ரட்சிக்கப்பட்ட நாளை கொஞ்சம் நினைவு கூறுங்க, அது நிச்சயமாக உங்களை பரிசுத்தமாய் வாழும்படியாக உங்களை உற்சாகப்படுத்தும். The fourth secret of Apostle Paul, what was his secret? Why was he able to say, I am more than a conqueror over sin? And that comes from verse 34. பவுலுடைய இந்த ரகசியம் என்ன? பவுல் எப்படியாக தைரியமாக சொல்கிறார், முற்று முடிய ஜெயம் கொள்கிறவன் சொல்லி, அதனுடைய 4வது ரகசியம் 34வது வசனத்தில் இருக்கிறது. Romans chapter 8 and verse 34. Who is the one who condemns? ரோமர் 8:34. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்?
This is the fourth secret. No condemnation. இதுதான் நானாவது ரகசியம் பாருங்க. ஆக்கினை தீர்ப்பு அற்ற ஒரு விஷயம். Which means there is no condemnation for me because I am in Christ Jesus. நான் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இருப்பதினாலே எனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, எனக்கு குற்றப்படுத்துதல் இல்லை. I am sad to observe because of the influence of false teachers, hyper grace false teachers, this concept is not used to run away from sin, but rather used by them to encourage young people to remain in sin. கள்ள போதகர்களாலே இன்னும் மிகைப்படுத்தப்பட்ட கிருபையின் உபதேசிகளாலே நான் கவனித்த விஷயம் என்று சொன்னால், இப்பேற்பட்ட சத்தியம், இந்த குறிப்பிட்ட சத்தியம் பாவத்திலிருந்து வழி விடுதலை பெற்று வெளியே வராதபடிக்கு வாலிபர்கள் அந்த பாவத்திலே நிலை கொண்டு தொடரும்படியாக அவர்களுடைய போதனை வாலிபர்களை செய்கிறது. Stay in the same chapter, stay in Romans chapter 8 and look at verse number 1. ரோமர் 8வது அதே அதிகாரத்துல 1வது வசனத்துல நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, There is therefore now no condemnation for those who once upon a time are in Christ Jesus. Does that what is that what we read in that verse? நம்ம வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்ல அப்படின்னு அந்த முதல் வசனம் சொல்லுது. No. It says therefore there is no condemnation to those who are. Present tense is used. Therefore, there is no condemnation to those who are in Christ Jesus. So, this no condemnation doctrine of the Bible motivates me to stay away from porn, stay away from envy, stay away from pride, stay away from every ungodly behavior because it is the word are is used. Therefore, there is no condemnation for those who are in Christ Jesus, not those who were once upon a time in Christ Jesus. பாருங்க, ஏதோ ஒரு காலகட்டத்துல கிறிஸ்தியேசுக்கு உட்பட்டவர்களா இருந்தவர்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லாம, கிறிஸ்தியேசுக்கு உட்பட்டவர்களா இருந்து மாம்சத்தின் படி நடவாமல் ஆவின் படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் அனுதினமும் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு, கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பவர்களுக்கு தான் ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அந்த பாவத்தை விட்டு விலகி, பொறாமையை விட்டு விலகி, பெருமையை விட்டு விலகி ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழுகிற நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லி வேதவசனம் தெளிவுபடுத்துகிறது. We are going deep into the writings of Apostle Paul to fish out secrets for daily holy living. We are fishing out the great apostles' secrets, and we are doing it through rigorous Bible meditation. Come along with me. I was so impressed the way you fared in the quiz, mentee quiz. You are a church. The young people, you know the word of God, and that's why I'm serving you tough meat this afternoon time. பாருங்க, பவுலுடைய அந்த எழுத்துக்களில் இருந்து, அவருடைய நிருபங்களில் இருந்து பாவத்தை மேற்கொள்கிறதான வெற்றியின் ரகசியங்களை நாம் மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆழமான சத்தியங்களை உங்களுக்கு நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த மென்டிக் பைபிள் குவிஸ்ல நீங்க பதிலளித்த விதத்தை குறித்து நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன். உண்மையாக வாலிபர்கள் தேவனுடைய வார்த்தையினாலே, உங்கள் சபையாலே நீங்கள் அதிகமாக போதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால தான் கடினமான நல்ல ஒரு உபதேசத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இந்த மதியான வேளையில. சோ ரோமன்ஸ் 8:37 says, Paul says, I am more than a conqueror in Christ. And look at verse 34, the second part, where he says, Christ died, yes, he was raised, and who's at the right hand of the Father, God, who also intercedes for us. And that's the next secret, intercession. Because Jesus is interceding for me, sitting at the right hand of the Father, I can overcome sin here and now. Today, at this hour. 34th verse, பிற்பகுதியில் சொல்றாரு, கிறிஸ்துவே மரித்தார், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பரிசுத்தத்திலும் இருக்கிறார், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. இதுதான் அடுத்த ஒரு ரகசியம். கிறிஸ்து எனக்காக பரிந்து பேசுகிறதுனால நான் இப்பொழுது இந்த நடைமுறை வாழ்க்கையில பரிசுத்தமான பாவத்தை ஜெயிக்கிறதான ஒரு வாழ்க்கையை என்னால வாழ முடியும். Most important person in the planet is praying for you. You have the prayer support of none other than the Lord Jesus. So that motivates you to overcome sin, daily sin in your life.
அண்ட சராசரத்தினுடைய முக்கியமான நபராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்கிறார். உங்களுக்கு ஒரு ஜெப உதவி இருக்கிறது, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்று சொல்கிறதான வெளிப்பாடு வரும் பொழுது உங்களை நீங்கள் பரிசுத்தமாய் வாழும்படியாக அது நிச்சயமாக உங்களை உற்சாகப்படுத்துகிறது. Remember what Jesus did when he was on earth, when he was in the Garden of Gethsemane. கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். If you look at Luke chapter 22, 40, Luke chapter 22 and verse 46, 40 and 46 of Luke 22, Jesus said it twice, watch and pray so that you will not fall into temptation. லூக்கா 22:40-46 இரண்டு முறை இயேசு கிறிஸ்து சொல்றார், நீங்கள் விழித்திருந்து சோதனைக்கு உட்பட பண்ணாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். Jesus prayed, and when the temptation came, what was the temptation that came to Jesus in the Garden of Gethsemane? இயேசு கிறிஸ்து ஜெபித்த பொழுது அவருக்கு என்ன வகையான சோதனை வந்தது அந்த கெத்செமனே தோட்டத்துல? The temptation was to run away from the arrest party or to say, I am Jesus, arrest me. No, he had two choices, one to run away or one to face the arrest party. That was the temptation. அவரை கைது பண்ண வரவங்க கிட்ட நான் தான் இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னு சொன்னா அது அவர்களை விட்டு பயந்து ஓடி விடலாம். இரண்டு வகையான தெரிந்தெடுத்தல் இயேசுக்கு முன்பதாக இருந்தது. But because he received power by through the discipline of prayer, he said, if you read John chapter 18, the first few verses, he said, I am he. That I am he was so powerful, the soldiers fell backwards. There was so much power in his answer. So when you kneel down, when you switch off your phone, when you put your phone in airplane mode and connect with the one above the airplane, even God, and spend hours in prayer, spend minutes in prayer, and the minutes become hours, you have the power to say no to sin when sin comes knocking your door. ஜெப ஒழுங்கின் மூலமாக இயேசு கிறிஸ்து வல்லமையை பெற்றவராக அவர் முன்பதாக நின்று அவர் சொல்லுகிறார். யோவான் 18 அதிகாரத்துல வாசிப்பேன் சொன்னா, நானே அவர் என்று சொல்லி அவர் வார்த்தையை சொல்லும் பொழுது அவரை கைது பண்ண வந்த போர்ச்சியவர்கள் விழுந்து போனார்களா? காரணம் என்ன? அந்த வார்த்தையில அவ்வளவு வல்லமை இருந்தது. காரணம், அவர் ஜெபத்துல இருந்தார். இந்த ஜெபம் நமக்கு வல்லமையை கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய உபகரணமாக இருக்கிறது. உங்க போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு உங்க போனை ஃப்ளைட் மோட்ல போட்டுட்டு அந்த ஃப்ளைட் மோடுக்கு மேல இருக்கிறதான கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வல்லமையினாலே நிரப்பப்படுகிறீர்கள். நீங்கள் பாவத்தை ஜெயிக்கிறவர்களாக மாறுகிறீர்கள். This is the secret of the great apostle Paul. And another secret we learn from verse 35 where the Bible says, you know, who will separate us from the love of Christ? Who shall separate us from the love of Christ? And that's another thing that Apostle Paul says in this passage. Who shall separate us from the love of Christ? பாருங்க, பவுலுடைய இன்னொரு ரகசியம் என்னவாக இருக்கிறது? 36 வசனத்தில் அவர் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று அவர் சொல்கிறார். Pastor Zach was talking about it and I was happy to hear that. The affection of the Father, that helps us to say no to sin. பாருங்க, பாஸ்டர் ஜாக் அவங்க சொல்லும்போது உண்மையிலேயே நான் பரவசம் அடைந்தேன். அந்த பிதாவினுடைய அந்த மாறாத அணைக்கிற அன்பு நம்மை பாவத்திற்கு இல்லை என்று சொல்லுகிற பலனை நமக்கு கொடுக்கிறது. There was this thief who knocked at the door of a bishop and the bishop opened his house to this thief. He didn't know he was a thief, but the bishop opened the house to this thief. ஒரு திருடன் போய் ஒரு பிஷப்பினுடைய வீட்டை போய் அவன் தட்டினா அந்த பிஷப்புக்கு தெரியாது இவன் திருடன் சொல்லி, அதனால தெரியாம அவர் கதவை திறந்துறாரு இந்த திருடனுக்கு. And he gave him a fine bedroom to stay and God had blessed this bishop and he had nice cutlery and he had many expensive things in his house. அந்த பிஷப் ஆண்டவர் அளவு இல்லாமல் ஆசீர்வதிச்சிருந்தார். அவருக்கு நல்ல விலையேற பெற்ற பொருட்கள் அவர் வீட்டுல இருக்கு. அதுல அந்த திருடனுக்கு போய் அவர் நல்ல ஒரு படுக்கையில அவனை நல்லா படுக்க வைக்கிறாரு, கவனிக்கிறாரு. That night as the bishop was sound asleep, this thief took off all the costly things in that house and ran away. அந்த பிஷப் நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது இந்த திருடன் அங்க இருக்கிறதான எல்லா விலையேற பெற்ற பொருட்களையும் தூக்கிட்டு அவன் வெளியே ஓடிட்டான். The police once again caught the thief and they identified that this was the item which belongs to the bishop, because some of his name was written in some of the items that he stole. The bishop's name was written.
அந்த திருடன போலீஸ் பிடிக்கும் பொழுது இந்த பொருட்கள் எல்லாம் பாக்குறாங்க. அந்த பொருட்கள் எல்லாம் இந்த பிஷப்னுடைய பெயர் எழுதி இருந்ததுனால இந்த பொருட்கள் எல்லாம் பிஷப் உடையது அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. You know, the other night after the IPL game, Shivan Mavi, Kolkata player, caught the collar of Prithvi Shaw because Prithvi Shaw hit him for 6 fours in the first over of the game. Delhi's Prithvi Shaw hit him for 6 fours. So Shivan Mavi is, you know, they were junior cricket teammates. So he caught him by the collar in a friendly way. But the police caught this thief not in a friendly way, but in a menacing way. They caught him by the collar and brought him to the bishop's house. Shivan Dubey engiradana Prithvi Shaw oda velaadugiradana oru navar vandu avar ball la aneka 6 6 4 adichittadunala avar vandu bayangara kovamagi velaiyattukku andha Prithvi Shaw odiya sattaiye pidichirupada neenga paarkalam ana ivanga police ar vandu indha thirudana apdi velaatta avanga pidikala avanga unmaiyiliye romba koduramaga avanai valukattayama avanai pidithavargal niruthi avanga visarikkiranga. And the bishop opened the door and he saw the police with this man who was his guest last night, and he realized that this guy has stolen something, and the police said, "These are your things, sir, and we caught this fellow. Now you must tell us what we must do with him." அப்ப போலீஸ் வந்து அந்த பிஷப்னுடைய கதவை தட்டுறாங்க. அந்த பிஷப் திறந்து பார்க்கும் பொழுது நேத்து வந்து விருந்தினரா வந்து அந்த மனுஷன் தான் ஒரு சில பொருட்களை திருடிட்டு ஓடிட்டான் அப்படின்னு அவருக்கு தெரிந்திருந்தது. இப்ப போலீஸ் கேக்குறாங்க, அந்த பிஷப்ட்ட நாங்க என்ன செய்யணும், இந்த மனுஷனை புடிச்சிட்டு உங்க பொருள் எல்லாம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. Can you come to the police station and give a written complaint against this man so that we can put him behind bars and this time make sure that he stays there for a long time? Police kekkranga, nee police station la vandu or complaint neenga eludhi kuduttingana indha manushana pidichi jail la potruvom, konja naal avan jail la irukalam, avana vandu arrest pannidalam appdin solli andha bishop avanga kekkranga. But the bishop looked at the police officer and said, "Actually, I gave all of these things to him. You know, he was a poor man, he was in great need. I gave it to him, so you don't have to arrest him. He can actually take these things. I actually gave it to him." அப்ப அந்த பிஷப் சொல்றாரு, இந்த மனுஷன் வந்து திருடல, இவன் ஏழைன்னு சொல்லி நான் தான் அந்த பொருட்கள் அவனுக்கு கொடுத்தேன், அதனால நீங்க வந்து அவனை அரெஸ்ட் பண்ண வேண்டாம், நான் தான் கொடுத்தேன் அப்படின்றார். That was the last day that man stole things from anyone. The love of the bishop changed his heart. And my friends, we can sing about the love of God. You watch YouTube songs about the love of God. We can sing about the grace of God and the mercy of God. But I want to tell you, ground level Christian life is this. Hear me good, my young generation, the young generation of Madurai. Hear me good. The ground level is when the love of God wows you, fascinates you, and you start to hate sin because God was merciful to you. You start to hate sin and you quit sin enabled by his grace. பாருங்க, அந்த பிஷப்பினுடைய அன்பு அந்த மனுஷனை அவ்வாறாக மாற்றி விட்டது. அவன் திருடின கடைசி நாள் அதுதான். இதுல நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னா, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடித்தளமே தேவனுடைய அன்பினாலே நிரப்பப்பட்டு தேவனுடைய அன்பினாலே பரவசப்பட்டு பாவத்தை வேண்டாம் என்று சொல்வதுதான். நீங்க அநேக கிறிஸ்துவின் அன்பை கொடுத்ததான பாடலை நீங்க யூடியூப்ல மற்றும் பல தளங்களை நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா எப்பொழுது நாம் கிறிஸ்துவின் தேவனுடைய அன்பினாலே பூரிப்படுகிறோமோ நிரப்பப்படுகிறோமோ நாம் பாவத்தை வேணாம் என்று சொல்கிறதான வல்லமை நமக்கு உண்டாகிறது. நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறோம். So the grace of God that Paul experienced, he was a persecutor of the faith. He dragged men and women and threw them in prison. He was a persecutor, but because God showed him mercy, that remembrance of the mercies of God helped Paul say no to sin. And that's what he describes in Titus chapter 2, 11 and 12. பாருங்க, இந்த சபையார பிடித்து துன்புறுத்தி கொண்டிருந்ததான இந்த பவுல் தேவனுடைய கிருபையை நினைவு கூறாரு. அவர் மேல் ஆண்டவர் பாராட்ட அந்த இரக்கத்தை அவர் நினைவு கூறாரு. அந்த நினைவு கூறுகிற அந்த பவுல் தான் தீத்து 2:11-12 அவர் சொல்லுகிறார், "For the grace of God has appeared, bringing salvation for all people, training us to renounce ungodliness and worldly passions and live self-controlled, upright and godly lives," Paul says in Titus chapter 2, 11 and 12. இது 2:11-12 போல் சொல்றாரு, ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி. Now
you say, well, Duke, you're talking about, you're bringing wonderful theological points, but I've tried this, but this has not worked for me. Can you help me? I've tried this all. These are things that I've tried at various levels, but still I am not able to overcome sin in my life. நீங்க ஒருவேளை கேட்கலாம், பிரதர் டியூக் ஜெயராஜ், நீங்க வந்து நல்ல வேத வேதாத்ம சத்தியங்களை வேத வார்த்தையின்படி நீங்க வந்து முன் கொடுக்குறீங்க, நீங்க கொண்டு வருகிறீங்க, ஆனா இந்த காரியங்களை நான் ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டேன், இது ஒண்ணு நடைமுறைக்கு சாத்தியமா தெரியல, ஆனா இந்த இந்த வேத சத்தியங்களை ஏற்கனவே அறிந்திருந்தும் என்னால செயல்படுத்த முடியல அப்படி நீங்க கேட்பீங்கன்னா, If you're saying that, I invite you to see the final secret I learned from Apostle Paul's life on being more than an overcomer when it comes to sin, and that comes from the same chapter, Romans chapter 8 and verse 13. பாருங்க, பவுலுடைய இந்த கடைசி ரகசியத்தை, ஆறாவது ரகசியத்தை உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க விரும்புறேன். அதே அதிகாரத்துல ரோமர் 8:13 அந்த ரகசியத்தை நாம் பார்க்கிறோம். The first secret was election. முதலாவது ரகசியம் வந்து தெரிந்தெடுத்தல். Second secret was cross meditation. இரண்டாவது சிலுவை தியானம். Third secret was salvation. மூன்றாவது ரட்சிப்பு. Fourth secret was no condemnation. நான்காவது ஆக்கினை தீர்ப்பு இல்லை. Fifth secret was yes, intercession. ஐந்தாவது இயேசு கிறிஸ்துவினுடைய பரிந்து பேசுதல், வேண்டுதல். Sixth secret was his affection or the father's affection. ஆறாவது தகப்பனுடைய அன்பு, அவருடைய அன்பு. And the final secret I have time to talk about is abduction by the Holy Spirit, or willingly surrendering your life to the Holy Spirit. And that's what he talks about in Romans 8:13, letting yourself being abducted by the Holy Spirit of God. ஏழாவது ரகசியம் என்னவென்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவரை முழுவதுமாக ஆட்கொள்ளப்படுதல், எடுத்துக் கொள்ளப்படுதல் என்று அர்த்தம். அதை தான் ரோமர் 8:13 அவர் சொல்கிறார், முழுவதுமாக பரிசுத்த ஆவியானவராலே எடுத்துக் கொள்ளப்பட்டு ஆட்கொள்ளப்படுதல். Romans 8:13 says, if you live according to the flesh, you will die. ரோமர் 8:13 சொல்லுது, மாம்சத்தின்படி பிழைத்தார் சாவீர்கள். That is written for believers, and the word death does not mean normal death. It means second death, Revelation 21 and verse 7 and 8, second death, which is punishment in hell. So it is a severe warning. If you live according to the flesh, if the flesh tells you watch porn, you watch porn. If the flesh tells you get angry, you get angry. If you live by the flesh, you will die. If you are stubborn in sin, you will die. Die means die and go to hell. It's dangerous to live according to the flesh. ரோமர் 8:13 வாசிக்கிற, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். இது விசுவாசிக்கு எழுதப்பட்ட வார்த்தை, இது ஏதோ உலக பிரகாரமான சாவு அல்ல. ரோமர் 21:7-8 சொல்லுகிறதான இரண்டாம் மரணமாகிய நரகத்தின் ஆக்கினை தீர்ப்பை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது. உங்க மாம்சம் சொல்லலாம், நீ வந்து அந்த ஆபாசப்பட காட்சியை பார்க்கலாம், நீ கோவப்படலாம், நீ வந்து பாவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி, ஆனா வேத வசனம் சொல்லுது, மாம்சத்தின்படி அப்படி பாவம் செய்த இந்த நரக ஆக்கினைக்கு நாம் உட்படுத்தப்படுவோம், நாம் மரணிப்போம் என்று சொல்லி. But if by the Spirit you put to death the deeds of the body, you will live. That's what Paul says. If by the Spirit you put to death the misdeeds of the body, as one version says, if by the Spirit you put to death the misdeeds of the body, if you let your life be abducted by the Holy Spirit, kidnapped by the Holy Spirit, and you enjoy the kidnapping, as we have some love stories, you know, somebody kidnaps a girl and the girl falls in love with the kidnapper, you know, if you allow this kidnapping to take place and you fall in love with your kidnapper by the Holy Spirit, and you'll give your control of your life to the Holy Spirit, you will live. We can overcome sin in our lives. ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லி, நீங்க பரிசுத்த ஆவியானவராலே கடத்தப்பட வேண்டும், அவருடைய முழு ஆளுகைக்கு கீழாக நீங்கள் வர வேண்டும். நீங்க ஒரு சில படங்கள்ல, ஒரு சில காரியங்கள்ல நீங்க பார்த்திருக்கலாம், ரொம்ப பிரியமான அன்பு செலுத்துகிற ஒரு நபரை அவங்க திருடி கொண்டு வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருப்பாங்க. அதே போலவே பரிசுத்த ஆவியானவர் உங்களை கடத்தட்டும், அவருடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளாக நீங்க வரட்டும், அப்பொழுது நீங்கள் அப்படி நீங்கள் வருவீர்கள் சொன்னால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பிழைப்பீர்கள். Let me finish with this story. In fact, a real life incident. 2015 World Cup, England was disgraced by lowly Bangladesh in the 2015 World Cup. Bangladesh beat England in the ODI World Cup.
in Australia. 2015 ஆண்டு நிஜத்துல நடந்ததான ஒரு சம்பவம், ஒரு இங்கிலாந்து தேசத்தினுடைய அணி பங்களாதேஷினாலே மிகவும் அவமானப்படுத்தப்பட்டு அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அந்த World Cup 2015 அந்த வேர்ல்ட் கப்ல இருந்து அவங்க வெளியேற்றப்பட்டாங்க, தோற்கடிக்கப்பட்டு அந்த தோற்றதுக்கு அப்புறமாக யுக்தியின் அடிப்படையில வெற்றி அடைதல் என்கிற குறித்துதான நிலைக்கு அவங்க வந்தாங்க. So they decide a strategy. They are going to be aggressive. They are going to play 50-over cricket like T20 cricket. They are going to play aggressive cricket. They are going to hit the spokes in the boundaries. Occasionally, they might get 100 all out. But there were times when they crossed 400. In fact, they crossed 400. The last 5 years, they have crossed 400 because they have a deliberate strategy to be aggressive. From the opener right till number 7, number 8, every batsman in England ODI team tries to hit the fours and the sixes. அதற்கு பின்பதாக ஒரு யுக்திக்குள்ளாக வந்தார்கள். என்ன யுக்தி என்று சொன்னால் ஆக்ரோஷமாக விளையாட வேண்டும். இனிமேல் நம்ம வந்து 50-50 ஓவரை வந்து நம்ம 20-20 கிரிக்கெட் மாதிரி நம்ம விளையாட போறோம், 20-20 மாதிரி விளையாட போறோம். அதனால நீங்க இங்கிலாந்து தேசத்தை நீங்க பாத்தீங்கன்னா கடைசி 5 வருஷத்துல அநேக முறை 400 ரன்களுக்கு மேல அவங்க எடுத்துட்டாங்க. பேட்ஸ்மேன் முதல் பேட்ஸ்மேன் இருந்து 7th batsman வரைக்கும் எல்லாரும் 4-6 அடிச்சு ஆக்ரோஷமா விளையாட முடியாத முயற்சி பண்ணுவாங்க. In 2018, they made the highest ODI score, 481 runs, and they won over Australia by a huge margin. 481 runs in 50 overs. This is a deliberate strategy. Right from the opener till the last ball, the 50th ball, and everybody is going to hit the fours and the sixes. 2018 ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவங்க ஓடியிலே பெரிய ரன் அவங்க ஸ்கோர் பண்ணாங்க. 481 ரன் அவங்க ஸ்கோர் பண்ணாங்க. காரணம் என்னன்னு சொன்னா முதல் பேட்ஸ்மேன்ல இருந்து கடைசியா பேட்ஸ்மேன் வரைக்கும் எல்லாருமே 4-6 அடிக்கும்படியாக அவங்க ஆக்ரோஷமா விளையாண்டதுதான் அதுக்கு காரணம். And 2019 World Cup began in England and they asked Virat Kohli, India captain, ODI captain, do you have a strategy to score 400? Virat said, we don't have strategy to score 400. Maybe usually Indian teams scored 300. They didn't have any strategy to score 400 when they batted first, especially. 2019 ஆண்டு விராட் கோலி அந்த வேர்ல்ட் கப்ல அவங்க கேக்குறாங்க, நீங்க 400 ரன் அடிக்கிறதுக்கு ஏதாவது யுக்திகள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி, இப்ப விராட் கோலி சொல்றாரு எங்களுக்கு அப்படிப்பட்ட எந்த ஒரு யுக்தியும் கிடையாது, காரணம் நாங்க 300 ரன் வரைக்கும் தான் நாங்க அடிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. But England held on to that strategy. And do you know what happened in the final? The final between England and New Zealand was called the greatest cricket match of all time. The match was tied after 50 overs. Super over also got tied. And England were declared winners after the end of the tied super over. Do you know why? பாருங்க இங்கிலாந்து அந்த இங்கிலாந்து நடந்த அந்த வேர்ல்டு கப்ல அந்த இங்கிலாந்துக்கும் நியூசிலாந்துக்கும் ஃபைனல் மேட்ச் நடந்துச்சு. அது ரொம்ப ஒரு முக்கியமான உலகத்தின் பிரசித்தமான ஒரு மேட்ச். அது காரணம் என்னன்னு சொன்னா அவங்க 50 ஓவர்லயும் டை ஆயிருச்சு, சூப்பர் ஓவர்லயும் டை ஆயிருச்சு. ஆனாலும் அது எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியல, ஆனாலும் இங்கிலாந்து தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அறிக்கை இட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஏன் அப்படின்னு தெரியுமா? Because the team that hit more fours and more sixes, they were declared winners. And because England had the strategy right after that loss in 2015 versus lowly Bangladesh, this is something that they consciously did. That strategy helped them win the World Cup in 2019. 2019 அந்த வேர்ல்ட் கப் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னா, எந்த டீமும் அதிக போற அதிக சிக்ஸ் அடிச்சுச்சோ அந்த டீம் தான் வின்னு அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வரும்போது இங்கிலாந்து தான் அப்படியாக அவங்க எடுத்திருந்தாங்க. 2015 தோல்விக்கு அப்புறம் அவங்க தீர்மானம் எடுத்து ஆக்ரோஷமா நினைவுல தெரிந்தே அவர்கள் அப்படியாக விளையாண்டபடியால் அவர்கள் அந்த வேர்ல்ட் கப்பை அவர்கள் ஜெயித்தார்கள். Today, if you deliberately choose the Pauline strategy to overcome sin, as we understand from Romans chapter 8, I have no doubt, my friend, you and I can overcome sin in our life. Not that we will become sinlessly perfect, as Pastor Zach rightly mentioned, Proverbs 24:16, though a righteous man falls 7 times, he will rise again. But as 1 John 3:8 says, we can live in victory where we don't practice sin, or we are not in the grip of sin, or we are not in the addiction of sin. We live in victory over sin, and we are not prey to the practice of sin, as we understand from 1 John chapter 3 and verse 8 here and now in our Christian life.
பாருங்க நம்ம பவுலுடைய வாழ்க்கையில இருந்து நாம் கற்றுக்கொண்ட இந்த ரகசியத்தின்படி நாம் இந்த யுக்தியை நாம் பயன்படுத்துவோம் என்று சொன்னால், ஆக்ரோஷமாக செயல்படுவோம் என்று சொன்னா, நாமும் பாவத்தை ஜெயிக்கிறவர்களா இருப்போம். அவங்க தெளிவா நமக்கு ஒரு வார்த்தை அவங்க சொன்னாங்க, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று சொல்லி. ஆனால் ஒன்றியவன் 3:8 நம்ம வாசிக்கிறோம், நாம் பாவமற்ற பாவத்தை ஜெயிக்கிறதான அந்த பாவத்துல அடிமைத்தனத்துல இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழும்படியாக ஆண்டவர் நம்மை செய்திருக்கிறார். நம்ம அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலேயோ அந்த பாவத்தின் பிடியிலேயோ நம்ம இருக்க போறது இல்ல. நம்ம ஏதோ பரிபூர்ணமா இருப்போம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா அந்த பாவத்தின் பிடியில அடிமைத்தனத்தில் இல்லாத ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை ஆண்டவர் நம்மை வாழச் செய்கிறார். Would you close your eyes right now? All heads bowed, all eyes closed. எல்லா கண்களும் மூடப்பட்டிருக்கட்டும். எல்லா நம்ம தலைகளை தாழ்த்தி நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? The Holy Spirit is speaking to you. ஆவியானவர் உங்களிடத்துல பேசுகிறார். How many of you will say, I am gone away from the Lord. I have taken sin lightly in my life. I give in. I yield to temptation. There are some things in my life that are secretive and I want to repent. And today I'm coming back to the Lord. Today God is speaking to me from his word. Today I'm repenting. If you're saying that, I want you to make a commitment today, even over the Zoom meeting. எத்தனை பேர் இங்க நீங்க சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவருக்கு நான் ரொம்ப பின்வாங்கி போயிட்டேன், நான் அநேக பாவத்துக்குள்ளா நான் விழுந்துட்டேன், பாவத்தின் அடிமைத்தனத்துல இருக்கிறேன், ஆனா இன்றைக்கு நான் இந்த வேளையில ஆண்டவரிடத்துல மறுபடியும் என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நான் மனம் திரும்பி ஒரு பரிசுத்த வாழ்க்கை இதுல இருந்து நான் வாழ போறேன் அப்படின்னு எத்தனை பேர் இன்றைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க? If you are doing that, I want you to do a thumbs up. I want you to do a thumbs up. Thanks. Oh, that hand, raised hand is good. Thank you for the raised hand. You can do a raised hand. நீங்க அப்படி நீங்க ஆயத்தமா இருப்பீங்கன்னு சொன்ன ஒரு தம்ஸ் அப்பியோ இல்ல அந்த உயர்த்தப்பட்டக்கார அந்த சாட்ல போய் நீங்க காட்டும்படியா உங்க இடத்துல நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். தம்ஸ் அப் இல்லைன்னா கை உயர்த்துற அந்த சாட்ல போய் நீங்க காட்டுங்க பாக்கலாம், நீங்க பதில நீங்க பாக்கலாம். இன்றைக்கு நான் அர்ப்பணிக்கிறேன், இன்றைக்கு நான் ஆண்டவருடைய பாதத்துல நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாரும் I praise God for the so many raised hands and I see all glory to God. நான் நிறைய உயர்த்தப்பட்ட கரங்களை பார்க்கிறேன். அந்த ரைஸ் ஹேண்ட் என்கிறதான ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை நீங்க போய் நீங்க கிளிக் பண்ணுங்க. எஸ் ஆமென், பிரைஸ் தி லார்ட். நிறைய கரங்களை நான் பார்க்கிறேன், ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். And I want you to kneel down right where you are watching this broadcast. Kneel down. Maybe in your bedroom, maybe in your living room, maybe you're listening from the kitchen. If you're driving, you can take, you can park your car, and you can kneel down and you can bow your head down in prayer. This is a very important moment in your life. இது உங்க வாழ்க்கையுடைய மிக முக்கியமான தருணமா இருக்குது. நீங்க எங்க இருந்தாலும் சரி, ரூம்ல இருக்கலாம், கிச்சன்ல இருக்கலாம், இல்ல வண்டி ஓட்டிட்டு இருக்கலாம், நீங்க வண்டியை நிறுத்திட்டு கூட உங்க தலைகளை தாழ்த்தி நீங்க எங்க இருக்கிறீங்களோ உங்க முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க பாக்கலாம். I want to be more than a conqueror, Lord, like Apostle Paul. ஆண்டவரே, அப்போஸ்தலர் பவுலை போல நான் முற்றுமுடிய ஜெயம் பெற்றவனா இருக்க விரும்புகிறேன். And I want to implement these strategies to overcome the besetting sin in my life. ஆண்டவரே, இப்ப இந்த யுக்திகளால என்னை துன்புறுத்துகிற இந்த பாவத்தை மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன். ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய இதயத்துல நான் மறைத்து வைக்க போறேன். அந்த ஜெப ஒழுக்கத்தை நான் கடைபிடிக்க போறேன். I'm going to meditate on the cross of Jesus and what he did for me on the cross, and I want to understand that deliberate sin is crucifying Jesus all over again. இவ் பாவம் செய்வது என்பது இயேசு கிறிஸ்துவை மீண்டுமாக சிலுவையில் அறைகிற காரியமாக இருக்கிறது. அந்த காரியத்தினை நான் செய்ய போறது கிடையாது. I want to be continued to be walked by the love of the Father. It's not some fuzzy music beat that I can enjoy and forget about, but the love of the Father is going to be a transformative love, and the love of the Father is going to transform my life so that I hate sin and I fall in love with my Father, with the Lord Jesus, with the Holy Spirit all over again, every second of every passing minute of every hour of every day. பிதாவினுடைய அன்பினாலே நிரப்பப்பட்டவனாக அனுபவிக்கிறவனாக அதிலே பரவசம் அடைகிறவனாக நான் இருக்க விரும்புகிறேன். ஏதோ ஒரு மியூசிக்கை கேட்டு அதுல நிம்மதி அடைகிற ஒரு வாழ்க்கை அல்ல, ஆனா பிதாவினுடைய அன்பு மாற்றுகிற அன்பு, மறுரூபமாக்குகிற அன்பு. இப்பொழுது என மறுரூபமாக்கட்டும். பிதாவினுடைய அன்பினால நிரப்பப்பட்டவனாக தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து, இயேசுவினிடத்தில் அன்பு கூர்ந்து, பரிசுத்தாவின் இடத்துல அன்பு கூர்ந்து, பாவத்தை வெறுத்து ஒதுக்கி தள்ளுகிற ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக இன்று என்னை நான் முழுவதுமாக நான் அர்ப்பணிக்கிறேன். Make a commitment right now. இப்பொழுதே ஒரு அர்ப்பணிப்பை நீங்க ஏற்படுத்துங்க.
and the Lord will help you right now. கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்றாரு. Your sin may be unprintable, but the blood of Jesus can cleanse you. And as we learn from Romans 8, he justifies you just as if you have never sinned. That's how Jesus looks at you. But you need to abide in him. You need to stay rooted in him, because his word also says, therefore, there is no condemnation to those who are in Christ Jesus, not those who once upon a time were in Christ Jesus. பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் உங்கள் பாவம் எப்பேற்பட்ட ஒரு கொடிய பாவமா இருந்தாலும் சரி, உங்களை சுத்திகரிப்பதற்கு அந்த ரத்தம் வல்லமையுள்ளதா இருக்கிறது. நாம் வாசித்த பிரகாரம் அவர் நீதிமான்கள் ஆக்குகிற தேவனா இருக்கிறார். நீங்கள் பாவமே செய்யாதது போல உங்களை பரிசுத்தமாய் நிறுத்துகிற வல்லமை இயேசுவினிடத்துல உண்டு. வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுக்குள் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொல்லி. இப்பொழுது நீங்க கிறிஸ்து இயேசுக்குள்ள நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. Say, Lord, I'm coming back. Lord, cleanse me. Lord, I want to live holy. I choose to walk in the narrow road, in the highway called holiness. I choose to walk in it, enabled by the Holy Spirit. ஆண்டவரே, நான் மீண்டுமாக திரும்பி வரேன், நான் மனம் திரும்ப நான் அர்ப்பணிக்கிறேன் இந்த பரிசுத்தம் என்கிறதான நேர் வழியில. ஆண்டவரே, நான் நடக்க நான் விரும்புகிறேன் இந்த குறுகளான இந்த பரிசுத்த வழியில, என்னை நடக்க நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. Gracious Heavenly Father, we thank you for speaking to us through the meditation of your word from Romans chapter 8. பரலோக பிதாவே, ரோமர் 8வது அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை தியானித்து சத்தியங்களை அறிந்து கொள்ள கர்த்தங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி. Thank you, Lord, that it's possible for us to be overwhelming overcomers, more than conquerors. ஆண்டவரே, பரவசம் அடைந்த ஆண்டவரே, முற்றுமுடிய ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை எங்களால வாழ முடியும் என்று சொல்லி கர்த்தர் காண்பித்தபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். Help us to keep these secrets in mind and enabled by the Holy Spirit, abducted by the Holy Spirit. Help us to implement this in our life and live victorious sin, victory over sin lives in this one life that we have. ஆண்டவரே, இந்த ரகசியங்களை எங்களுடைய சிந்தனையில இருதயத்தில வைத்தவர்களாக, பரிசுத்தாவினாலே முழுவதுமாக கட்டுப்படுத்தப்பட்டவர்களாக, கடத்தப்பட்டவர்களாக, பாவத்தை ஜெயிக்கிற வாழ்க்கையை வாழும்படி அவங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. In Jesus Christ's name I pray. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். Amen. Amen. Thank you very much, and I have an announcement which will just last for a minute. ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் ஒரு அறிவிப்பை நான் வைத்திருக்கிறேன் இந்த கடைசி தருணத்துல கூட. I have a book called Straight Talk, which brings Bible teaching, frank Bible teaching on sex, love, marriage, porn, phone addiction, choosing a life partner, overcoming temptation, and 50 such intimate matters close to the young people's heart. And this book is called Straight Talk. ஸ்ட்ரைட் டாக் என்கிறதான ஒரு புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன். அது ஆபாசப்பட காட்சிகளை குறித்து, மற்றும் வாழ்க்கையை குறித்து, திருமணத்தை குறித்து, போன் அடிக்ஷன்ஸை குறித்து, இப்படிப்பட்ட 50 முக்கியமான இளைஞர்களுக்கு தொடர்புடைய நெருக்கமான ஒரு டாபிக்ஸை இந்த புத்தகம் தெளிவாக நேரடியாக பேசுகிறது. இந்த புத்தகத்தினுடைய பெயர் ஸ்ட்ரைட் டாக். You can buy it actually from Amazon.in. You just have to type my name, my spelling. You can see Duke Jayaraj and Straight Talk, and Amazon, you can buy this same book. Word of Christ Publishers, you know, they are, in fact, have a branch in Madurai as well, and they are there elsewhere as well. So they will be happy to send it to you by Amazon. Amazon.in la poi neenga Duke Jayaraj enoda spelling ipa screen la paakringa, adha neenga type panni indha Straight Talk engiradana book neenga vaangi kollalam. Word of Christ vandu Madurai la mathramalla ulagathin pala paagangala vandu avanga indha puthagathai avangal koduthu kondirukkarargal. And but the option B is you can actually buy it from me. You need to message me on Instagram. I'm on the Instagram handle Duke Jayaraj, or WhatsApp me. My phone number is not a secret. Google my name, my phone number will show up. You can WhatsApp me, and I will send you a payment link. And if you can pay 250 rupees, we will not only send you this book, but also two of our magazines, one magazine on temptation, one magazine on Aquila and Priscilla, how we can be like them in today's age. And also two gospel tracts. One we call as the bubbly gospel tract. The other is the Dhoni gospel tract. All of this we will send alongside the book, all for the same 250 rupees. These resources will bless you. These resources will make you a blessing.
ஆப்ஷன் பி என்ன வந்து சொன்னால் நீங்க நேரடியாக என்ன நீங்க தொடர்பு கொண்டு இன்ஸ்டாகிராம்ல என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம் இல்லைன்னு சொன்னா நீங்க டியூப் ஜெயராஜ் அப்படின்னு சொல்லி நீங்க கூகுள டைப் பண்ணாலே என்னுடைய போன் நம்பர் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அந்த போன் நம்பர்ல வாட்ஸ்அப் மூலமாக என்னோட கூட நீங்க தொடர்பு கொண்டு அந்த பேமெண்ட் லிங்க்ல நீங்க பே பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா 250 ரூபாய்க்கு இந்த புத்தகம் மாத்திரமல்ல அந்த புத்தகத்தோடு கூட என்னுடைய 2 மேகசின் உங்களுக்கு கொடுக்கப்படும். சோதனை குறித்து விளக்கிறதான ஒரு மேகசின் மற்றும் ஆக்கிலா பிரிஸ்கிலா இந்த நாட்களில் எப்படியாக அவர்களை போல வாழ்வது என்கிற குறித்ததான ஒரு மேகசின் மற்றும் 2 கை பிரதிகள் உங்களுக்கு கொடுக்கப்படுது, டிராக்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஒன்னு வந்து காமன் ட்ராக், இன்னொன்னு வந்து தோனியை வைத்து ஆண்டவருடைய சுவிசேஷம் சொல்கிற ஒரு ட்ராக். இது எல்லாமே 250 ரூபாய்க்கு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். Still better, you can contact Pastor Gladdy, and when you order in sets of 10, there's a concession, and I can send it to your church office, and you can pick it up there as you come to your local church. So that's still better, even more better. இன்னொரு நல்ல வழி என்னன்னு சொன்னா, நீங்க பாஸ்டர் கிளாடி அவங்க நீங்க தொடர்பு கொள்வீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு 10 புத்தகத்துக்கு மேலாக நீங்க பல்கா நீங்க ஆர்டர் பண்ணும் பொழுது கன்செஷன்ல கூட இந்த புத்தகம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்க பாஸ்டர் கிளாடியிடமிருந்து இந்த புத்தகத்தை நான் அனுப்புகிற காரியங்களை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். So I end this message of mine with a grateful heart, and I praise God for the opportunity that was given to me, and I'm so thrilled to see so many of you join this meeting, and may God continue to bless you all as you serve him in and through the fellowship with your wonderful local church, and continue to make you a blessing. நன்றி அறிதலோடு கூட இந்த கூட்டத்தை நான் நிறைவு பெற விரும்புகிறேன். இந்த கூட்டத்திலேயே பங்கு பெற்ற அநேகரை குறித்து நான் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்க அநேகர் பங்கு பெற்றிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை அபரிவிதமாக ஆசீர்வதித்து ஆண்டவருடைய வழியில உங்களை நடக்க செய்வாராக. உங்களுடைய திருச்சபையில ஸ்தல சபையோடு கூட சேர்ந்து நீங்கள் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை நீங்கள் செய்ய போகிறீர்கள். ஆண்டவர் எனக்கு கொடுத்ததான இந்த பொன்னான வாய்ப்புக்காக நான் ஆண்டவரை நான் அதிகமாக நான் துதிக்கிறேன்.